பேசுவாய்? உன்னிடத்தில் நீதி இல்லை, நியாயம் இல்லை. அதனால் தான் பேசவனுக்கு வாயும் இல்லை. போகட்டும், பிணைக்க கூடாதவர்களை பிணைத்து விட்டாள். இனிமேல் நீயே பிரிக்க நினைத்தாலும் நான் சம்மதிக்க மாட்டேன். இப்போது நீ செய்யக்கூடியது ஒன்றேதான். எனக்கேற்ற கணவராக இவரை மாற்றிவிடு. இவருக்கு கல்வி அறிவை, கலை உணர்வை கொடு. என் வேண்டுகோளை நிறைவேற்று, அல்லது என் உயிரையாவது பறித்துக் கொள். இனியும் சோதிக்காது. என்னை வாழ விடு அல்லது சாக விடு. என்னை வாழ விடு அல்லது சாக விடு. காளியாயி, நீயும் பொப்பளை தானே? அத பாரு, அழுது அழுது அவன் மயக்கமா விழுந்துட்டான். இன்னும் அசையாம இருக்கிய அவன் மனசு கல்லா. இப்ப அவன் வம்சம் என்ன கேட்டா? எனக்கு கொஞ்சம் அறிவை கொடு, புத்திய கொடுன்னு தானே கேட்டா. கொடுத்தா நான் கொப்ப ஒரு சொத்தா குறைஞ்சு போயிடும். நானும் தினம் ஒன்னதான காளியாயி காளியாயின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். பொம்பளை மாதிரி உன் கோயில கூட்டுவேன், தண்ணி தெளிப்பேன், வழக்கு போடுவேன். உன் மனசுல ஏதாவது நன்றி விசுவாசம் இருக்கா? பெத்தவளை எப்படி இருந்தா புள்ள மனசு எப்படி இருக்கும்? பாரு, இப்ப நான் கேட்கறது நீ கொடுக்கல, சதவிகா உடைக்கிற மாதிரி இங்கேயே மண்டை உடைச்சுக்கிட்டு உன் காலடியில விழுந்து செத்து போவேன். என்ன சொல்றேன்? பாக்கியா சாமட்டேன் நினைக்கிறியா? அப்படியா? கல்லுங்க உடைக்கணும். கல்லு கல்லு பாரு. புத்தி கொடு, அறிவை கொடு, புத்திய கொடு. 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 மகனே, உலகத்தின் கல்வி அனைத்தையும் நீ ஓதாமலே உணர்த்திருவாய். அகிலமே வியக்கும் அற்புத கவிகளை மழையெனப் பொழிவாய். மகாகவி காளிதாசன் என்று உலகெல்லாம் புகழப் பெறுவாய். உனது காவிய படைப்பினால் போஜனின் அரசவை என்றும் சிறந்து விளங்கட்டும். மாணிக்க வீணையே, மரகத பதுமையே, வைரத்தில் தோய்ந்த மனமே, மதங்க மாமுனிவரின் மாதவச் செல்வியே, மாதுளம் சிவந்த விழியே, ஆணிப்பொன் கட்டிலே அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி, அறியாத நெஞ்சிலே ஓம் எனும் எழுத்திலே பிரணவம் தந்த காளி. யார் தருவார் இந்த அரியாசனம்? யார் தருவார் இந்த அரியாசனம்? புதிய அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். யார் தருவார் இந்த அரியாசனம்? புதிய அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா, யார் தருவார் இந்த அரியாசனம்? பேர் தரும் நூலொன்றும் கல்லாதவன், உயர்ந்த பேரு பெரும் இடத்தில் இல்லாதவன். பேர் தரும் நூலொன்றும் கல்லாதவன், உயர்ந்த பேரு பெரும் இடத்தில் இல்லாதவன். சேரும் சபையறிந்து செல்லாதவன், சேரும் சபையறிந்து செல்லாதவன். அங்கு தேர்ந்த பொருள் எடுத்து சொல்லாதவன். தனக்கு யார் தருவார் இந்த அரியாசனம்? புதிய அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். கருத்தனின் கூந்தலுக்கு கவி வேண்டுமா? உன் காலிட்ட சதங்கைக்கு ஜதி வேண்டுமா? கருத்தனின் கூந்தலுக்கு கவி வேண்டுமா? உன் காலிட்ட சதங்கைக்கு ஜதி வேண்டுமா? திருத்த உன் இடையாட இசை வேண்டுமா? திருத்த உன் இடையாட இசை வேண்டுமா? உன் சிங்கார கைக்கு அபிநயம்